சற்று முன் வெளியான அறிவிப்பு 10 மாவட்டங்களில் தொடரும் கனமழையின் எதிரொலியாக தமிழகத்தில் இன்று 12/2/2022 சனிக்கிழமை பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை. தமிழக அரசு அதிரடி அறிவிப்பு. எந்தெந்த மாவட்டங்களில் விடுமுறை அறிவிச்சிருக்காங்க அதை பற்றி நம்ம முழுமையான விவரங்கள் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது மாதிரி அடுத்தடுத்து வரக்கூடிய பயனுள்ள தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா மறக்காமல் நம்ம புதிய தகவல் டிவி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் நேற்று முதலே தொடர்ந்து மழை பெய்து வரக்கூடிய சூழலை பார்க்க முடியுது. அதிலும் குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் தொடர்ந்து கனமழை பெய்துட்டு வரக்கூடிய சூழலையும் பார்க்க இயலுது. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா சென்னை வானிலை ஆய்வு மையம் இது தொடர்பான ஒரு அறிவிப்பில் தமிழகத்தில் டெல்டா மாவட்டங்களில் தொடர்ந்து கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறதாகவும் அடுத்த 24 மணி நேரத்தை பொறுத்த வரைக்கும் டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு 10 மாவட்டங்களில் தொடர்ந்து கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் மீனவர்களை பொறுத்த வரைக்கும் அதாவது கடலோரங்களில் அதிகமான காற்று வீசக்கூடும் தான் மீனவர்களுக்கும் எச்சரிக்கை விடப்பட்டிருந்தது. அதுபோல் திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் தொடர்ந்து கனமழை பெய்துட்டு வர்றதால மாணவர்கள் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுடைய முன்னெச்சரிக்கை நலன் கருதி பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்படுவதாக அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அறிவிச்சிட்டு வர்றாங்க. தற்போது வரைக்கும் பார்த்திங்கன்னா திருவாரூர் மாவட்டத்தில் இன்றைய தினம் அதாவது சனிக்கிழமை பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் அனைத்திற்குமே விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் உத்தரவிட்டிருக்காங்க. இதே போல் தொடர்ந்து இன்னும் தஞ்சாவூர், நாகப்பட்டினம் போன்ற மாவட்டங்களில் தொடர்ந்து கனமழை பெய்துட்டு வர்றதாலையும் இந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய நிலவரத்திற்கு ஏற்ப இன்னும் சற்று நேரத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் விடுமுறை அறிவிப்பாங்க அப்படின்ற மாதிரியும் எதிர்பார்க்குறாங்க. அப்படி அப்டேட் வரும்போது கண்டிப்பாக நம்மளுடைய சேனலில் அப்டேட் பண்ணுவோம். தற்போது வரைக்கும் திருவாரூர் மாவட்டத்துக்கான அறிவிப்பு மட்டும்தான் அதிகாரப்பூர்வமாக வெளியே இருக்கும். இல்லை பிற மாவட்டங்களுக்கான அறிவிப்பு வரும்போது நம்மளுடைய சேனலில் உடனுக்குடன் அப்டேட் பண்ணுவோம். நீங்களும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தது வரக்கூடிய அப்டேட்டுகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இது மாதிரி அடுத்தடுத்து வரக்கூடிய பயனுள்ள தகவல் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.